சரி அப்படியே குட் மார்னிங் வச்சுக்கோ. சார் பட்டியா? சரி ஓகே கேள்வி. Good morning, sir. My name is Prakash, postgraduate student from upsi. So I need to interview for field work. So are you agree with me? Are you possible to give interview for me? நோ சர்டன்லி கேனாட் அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ கேன் அஃப்கோர்ஸ் சொல்லு. Okay. The first question is why did you, sir, choose to study or teach this type of performance? Repeat the question please. Why, Why sir, did you? choose to study or teach this type of performance? No, for my case, in my case, I was a dance choreographer earlier. When I was 15 years old, Form 3. Form 3 means 15 years old. Yeah. So in my school, I was a dance choreographer. So it starts like that. Tamil Language Society in school. So அங்க வந்து டான்ஸ் பண்ண சொல்லிட்டு the teacher asked me to, okay, Thanabalan, come, my name is Thanabalan. But people know me as S.T. Bala. My name is Thanabalan, but everybody knows me as S.T. Bala. That's my industry name. Okay, my actual name is Thanabalan. So Thanabalan, school தான் தெரியாதா? School they never call with nickname all. எல்லாம் full name. நம்ம தானே பிரகாஷ் ராமசிங்கம்னா அப்படியே கூப்பிடுவாங்க. Thanabalan டீச்சர் கூப்பிட்டாங்க தமிழ் சொசைட்டி. டான்ஸ் நல்லா பண்ணுறேன், you're good in dance, so why not you today this year Deepavali night Hari Panyappa and idea all you take over, you just ask them to teach them to dance. So I was choreographing dance from 3 நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு Form 4 அப்புறம் மேக்ஸிமம் Form 5. These 3 years ஃபுல்லாக டான்ஸ் choreography. After Form 5 டான்ஸ் கோரியோகிராஃபில் வந்து பக்கத்து from my school there are few other schools we were like சொல்லுங்க வச்சிடுறேன். So can I? So from dance choreography, then after SPM, so all my friends lah, God's grace, my friends all said, hey, you are good choreographer, keep carry on. But why I became good choreographer, I don't know. So my friends were telling, oh, you are good. Nah? Then dance now, every time for a song sequence, I won't put the full steps. That means the entire song வந்து ஸ்டெப்ஸ் வச்சிருவாங்க தெரியுமா. பாட்டு முழுதும் ஸ்டெப் பண்ணாலே ஸ்டேஜில் வந்து டான்ஸ் வந்து ஸ்டெப்ஸ் தான். But I don't put steps for the whole song. There are some sequence I take, I put actions. So that's how it starts, answering your question. So I put steps. Okay, in the இடத்துல steps, at this portion, no steps, just action, acting. So from there, people like the way of the choreograph. So then after school finish SPM, I will. So what to do? So my friends all say, you are something you can, you have the ability. God's grace, my mother supported me. So the only person supported me is my mother. My entire relations, my family members don't like me involving in this. So I don't know. I'm just telling you guys. No one like, because you cannot earn money in theater. Performing arts, tabale chari makan ma, you know. But I survived in performing theater. How? Other than that, how you survive? That's the second question. You know. So my mother supported. First we tried one drama, Mudal Muyarchi. I think the poster is outside. Mudal Muyarchi, first attempt, English, first attempt, first drama, 1989. பொறந்துட்டியானே? So 1989. நீ பொறந்துட்டியா? 1990. நீ பொறந்தது அப்போ 89 பிறக்கல. So 1989 as Pangam Bandaraya, Dattarampettikala இருக்கு, we stage. And I was so young. So many people was thinking, இவன் சின்ன பையன் என்ன பண்ண போனா? I was younger than you. When I did my first drama at Pangam Bandaraya. But fortunately, the drama வந்து catched people's eye. நிறைய பேர் வரல, but whoever came, everybody enjoyed. So that vibration spread. People talk. And fortunately, ஒரு நாள் அவங்க வந்துட்டாங்க. துன் சாமிவேலு அவரோட ஒய்ஃப் இருந்தாங்களே,
தொப்பன் இந்திராணி சாமியோடு அப்போ அவங்க டத்திங் சரி தானே. ஸோ டத்திங் வந்தாங்க அண்ட் ஷீ லைக் திட் ஷீ வேன் அண்ட் மேக் ஊஹா. அவங்களுக்கு உண்மையிலே நன்றி கடன் பட்டிருக்கோம். வி அப்ளிகேட்டட் டு ஹர், கிரேட்ஃபுல் டு ஹர் பிகாஸ் பிளே நல்லா இருக்குன்னு சொன்னால் ஷீ ஸ்டார்டட் டு சப்போர்ட் ஃபார் த நெக்ஸ்ட் பிளே. ஸோ முதல் முயற்சி, காயத்ரி, கதிரவன், தனபாலன், என் பேர்லேயே ஒரு ட்ராமா இங்கே இருக்கும் போஸ்டர். தனபாலன், இருவர், எண்ணங்கள், தமிழன், காலேஜ், அந்த ஒரு நிமிடம், கர்மா, சம்பந்தன், 22 drama. The last was 2020. The last drama title வந்து 2020 தமிழ் தான். இங்கே காம்ப்ளெக்ஸ் விலாயா இங்கே போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்குது தமமுடாயா விலாயா புஸ்கட்டோம், அங்கே செஞ்சோம். ட்ராமா டைட்டில் வந்து 2020. அந்த 2020 ட்ராமா தான் வந்து கலியுகான்னு மூவியாக மாறினுச்சு. மூவியாக செய்யும்போது 2020 டைட்டில் வைக்கல, ஏன்னா 2020 ஒரு இங்கிலீஷ் படம் வந்துருச்சு. ஸோ அதனால நம்ம கலியுகா அப்படின்னு மாற்றிட்டோம். ஸோ இந்த 2020 ட்ராமா வந்து என்னோட டைரக்ஷனில் நம்ம கம்பெனி ஃபெனோமெனா சனி பந்தாஸ், நம்மளோட கம்பெனி பேர் வந்து ஃபெனோமெனா சனி பந்தாஸ் தேத்தகு. மூவிக்கு வந்து ஃபெனோமெனா சனி ப்ரொடக்ஷி, மூவிக்கு வந்து ஃபெனோமெனா சனி, மூவிக்கு வந்து ஃபெனோமெனா சனி ப்ரொடக்ஷி, மூவிக்கு வந்து ஃபெனோமெனா சனி ப்ரொடக்ஷி, தேத்தக்கு வந்து ஃபெனோமெனா சனி பந்தாஸ். ஓகேயா? ஸோ இப்போ கொடுத்தது வந்து அது பூங்கா ப்ரோ இன்னொரு கம்பெனி புதுசாக திறந்தது. ஓகேயா? ஸோ என்னன்னா அந்த அந்த 2020 ட்ராமா வந்து 2020 இல்லை, ஐயோ மன்னிக்கணும், 2012 ட்ராமா டைட்டில் வந்து 2012 அண்ட் அந்த ட்ராமாவை நாங்கள் ஸ்டேஜ் பண்ணதும் 2012 தான். ड्रामा ताजो डुओ क्वेश्चन सत्तु डुओ स्टेज பண்ணது डुओ क्वेश्चन सत्तु डुओ टाउन 2012. அதுக்கு அப்புறம் தான் ஐ வேன் இன்டு மூவி. ஸோ அந்த 2012 இந்த ட்ராமா வந்து தாஜோ வந்து ட்ராமா yang ke-24. ஸோ இப்போ கட்டை விரல் வந்து 25, அதனால தான் கட்டை விரல் ஸ்பெஷல் சில்வர் ஜூப்ளிலா. அந்த 10 வருஷமா ஃப்ரம் 2012 இல்லை, நீ ஒரு கேள்விக்கு நான் எல்லா பதிலும் கொடுத்துட்டே வருவேன், அவ்வளோதான். இந்த கேள்வியில் நிறைய பதில் அங்கே கேள்வி கவர் பண்ணோம், நான் சொல்லிகிட்டே வந்துடுறேன். ஓகேயா சார்? ஒரு கேள்விக்கு இவ்வளோ பெரிய இது இல்லை. இன் மை ஆன்சர் ஐ வில் பி ஏபிள் டு ஆன்சர் அதர் கொஸ்டின்ஸ் ஆஃப் யோர்ஸ். ஸோ யூ ஜஸ்ட் செக். ஸோ இந்த 2012 இருக்க, இந்த 2012 இருந்து இப்போ 2023 வரைக்கும் ஆல்மோஸ்ட் 10 years ஆச்சு. இப்போ போன வருஷத்தோட 10 years ஆச்சுல. இந்த 10 years வந்து நான் தேத்த செய்யலை, மூவி செஞ்சிட்டோம், 3-4 படம் செஞ்சிட்டோம். ஓகே, ஸோ இதுதான் ப்ரோக்ரஸ் ஃப்ரம் தேட்டர் டு டிவி மூவி. அண்ட் வாய் மறுபடியும் ஏன் இது இழுத்துச்சு அதுதான் எனக்கே தெரியல. அந்த கேள்வி நான் இன்னும் கேட்டுட்டு இருக்கேன். எப்படின்னு நானே கேட்பேன், எப்படிலாம் நான் ஐம் a footballer. I even went for selection for the state Rasaka when I was 16, 17, 18 years old வரைக்கும் ஐம் a footballer. Under 18, under 19லாம் வந்து very thick footballer. And I also sing. விட்டுருவோம், அப்படி பார்க்காத. ஸோ விட்டுருவோம். ஸோ ஐ ஆல்சோ யூஸ் டு சிங். ஸோ இதெல்லாம் முடிச்சு இதுக்குள்ளே எப்படி வந்து எனக்கு தெரியாது. பட் என்ன ஒன்று மட்டும் எனக்கு ஃபீல் பண்ணுதுன்னா, அந்த கோரியோகிராஃபி நான் சொன்னல பிரேக்கத்தறி கோரியோகிராஃப் பண்ணதுனால, அது டிஃப்ரெண்டாக பண்ணதுனால தென் மை ஃப்ரெண்ட்ஸ் மோட்டிவேட்டட் மீ. இன்னும் இருக்குது, பண்ணு, நல்லா தானே பண்ணுறேன், இப்போ ஒன்றும் பண்ண முடியாது, சரி ஒரு ட்ராமா மாதிரி செய்யுது. டிவி போனோம், டிவிலாம் சான்ஸ் கொடுக்கல, டிவி நம்மளை திரும்பியே பார்க்கல. நிறைய கம்பெனி, ஒரு 10-12 கம்பெனி, ப்ராமினன்ட் கம்பெனி, இந்தியன் ஓன் கம்பெனி டிவிக்கு சான்ஸ் கேட்டு நம்ம போனோம். யாருமே திரும்பி கூட பார்க்கல, திரும்பி பார்க்க மாட்டாங்க. ஏன்னா வயசு அப்போ என்ன 18 வயசு ஆஃப்டர் எஸ்பிஎம். ஸோ அப்போ தான் ஐடியா வந்துச்சு. சரி, அப்போ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்க, சரி அவனுக்கு வாய்ப்பு கொடுக்கல, மூவிலாம் அப்போ இல்லை, அதெல்லாம் பேசுறதுக்கு வழி இல்லை, ஸோ சொந்தமாக செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு மை ஃப்ரெண்ட்ஸ் மோட்டிவேட்டட் மீ. தென் எங்கள் அம்மாட்ட கேட்டேன், எங்கள் அம்மா சொன்னாங்க, சரி ஒன்றாவது செய், உருப்படியாக வருமா இல்லையான்னு பார்ப்போம், ஒன்று செய், அதிலே உனக்கு தெரிஞ்சிடும் உன்னால் முடியுமா முடியாதான்னு. ஸோ அந்த ஒன்று செஞ்சது தான் முதல் முயற்சி. அதனால தான் அதுக்கு டைட்டிலே முதல் முயற்சின்னு சொல்லணும். இன்றைக்கி இவ்வளோ படம் இவ்வளோ இது வந்திருக்குன்னா அது எல்லாத்துக்குமே முழுக்க 100% காரணம் இறைவனுடைய அருளால், எங்கள் அம்மாவோட அந்த மோட்டிவேஷன் தான்.
அன்னைக்கு மட்டும் அதெல்லாம் பணம் சம்பாதிக்க முடியாது, ஒன்றும் இருக்க முடியாது, உங்கள் அப்பா தொலைச்சிடுவார், உங்கள் பெரியப்பா சித்தப்பாலாம் என்னை நல்லா ஏசுவாங்க, உங்கள் மாமாலாம் என்ன சொல்ல போகிறாங்க, கம்ப்யூட்டர் படிக்க வேண்டிய நேரத்தில் போயிட்டு இவன் வந்து ட்ராமா பண்ணிகிட்டு இருக்கான்னு சொல்லுவாங்க, அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ தயவுசெய்து விட்டுறா, உனக்கு கையெடுத்து கும்பிட்றேன்னு எங்கள் அம்மா சொல்லியிருந்தாங்கன்னா நான் விட்டுருப்பேன். இன்றைக்கி 22 மேடை நாடகம் வந்திருக்காது, ஒரு 5-6 டிவி ப்ரோக்ராம், ஒரு டெலிமூவி வந்திருக்காது, 4 படம் வந்திருக்காது, 5வது படம் நேரம் முடிச்சிருக்காது. இவ்வளவுக்கும் அந்த மோட்டிவேஷன் வேர்ட் தான். I'm telling you that. Sir, what does your presentation mean to you? Huh? What does your presentation mean to you? My presentation, every The performance. performance, it's already in my heart and soul. You cannot succeed in theatre, you must understand, in performing arts, you cannot achieve if you don't get involved in it by heart and soul. Even only by heart you cannot. You must get into your soul. The presentation or the performance or this industry, it is not industry, this art, performing art must go into your naluri, your batin. Kalau Malayla சொல்லுவாங்க secara batin. ஜாயிர் மட்டும் இருந்தால் அது கிளாம், அது காணாம போயிடும், யூ லாஸ்ட். என்னமோ படிச்சுட்டு என்னமோ வேலை செய்வீங்க, அப்புறம் நாளைக்கு எங்கேயாவது கஸ்டமில் பார்த்தோன்னா இது இருக்கும், கஸ்டம் ஆஃபீஸராக. ஒன்றை பார்த்தோன்னா நீ எங்கேயாவது கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் இருப்பேன், அந்த மாதிரி இருப்பீங்க. தட் மீன்ஸ் இட்ஸ் ஒன்லி ஜாயிர். உள்ள ஆசை இருக்கும், இல்லை எனக்கு ஆசை இருக்குது, நான் ஆசை மட்டும் இருக்கும், அது வந்து ஜாயிர். பட் என்ன, யூ ஹேவ் டு கெட் இன் டு இன் soulfully. Like what சிவா தெரியுமா? சிவா பிரிடேட்டர் மாதிரி முடி வச்சிருப்பாரு, கமல் இப்ராஹிம் கூட இருப்பார். சிவா நடராஜன், குட் ஃப்ரெண்ட் ஆஃப் மைண்ட். அது ஒன்றுமே எதிர்பார்க்க மாட்டேன், அப்படியே பூந்துருவாங்க, அப்படியே அந்த வேலையை செய்யும் போது அவங்க எல்லாத்தையும் மறந்துடுவாங்க, அப்படியே மறந்துடுவாங்க. They get into it deeply. அதுதான், that's what presentation means to me, and that's why I survived. என்னோட சேர்ந்து நிறைய பேர் மேடை நாடகம் போட வந்தாங்க. நம்ம போட்டு மேடை நாடகம் ஒரு மாதிரி வந்துருச்சு. 89லேருந்து 90லாம் பயங்கரமாக போயிடுச்சு. எல்லாம் ட்ராமான்னு வந்துட்டாங்க. புக்கே எழுதியிருக்காங்க, யூனிவர்சிட்டியில் புக்கே இருக்குது என்னை பற்றி. போகும்போது நான் கொடுக்குறேன். ஆமாம் இருக்கு. ஸோ அப்படியே வந்துருச்சு. அதில் வந்து என்னென்னா மற்ற குரூப்லாம் வந்தாங்க, காணாம போயிட்டாங்க. அண்ட் டெவலப் பண்ணலை. ஏன் காணாம போயிட்டு, ஏன் டெவலப் பண்ணலை? காசு மேக் பண்ண முடியல. ஏன் காசு மேக் பண்ண முடியல? டிஃப்ரென்சஸ் இல்லை, குவாலிட்டி இல்லை. இந்த குவாலிட்டி டிஃப்ரென்சஸ் எப்படி வரும்? எப்படி இருவர் அப்படின்னு மட்டும் ஒன்று செஞ்சோம். இருவர் வாஸ் மை 10th ட்ராமா. இருவர் 10வது மேடை நாடகம், ஸ்டேஜ் ட்ராமா. அந்த 10வது மேடை நாடகம் சரி 2 பேர் மட்டும் வச்சு செய்வோம். எவ்வளோ பெரிய எக்ஸ்பெரிமெண்ட், எவ்வளோ பெரிய ரிஸ்க்கு. 2 பேர், ஒரு மேல் ஒரு ஃபீமேல். போஸ்டர் அங்கே இருக்குது, ஒரு மேல் ஒரு ஃபீமேல். 2 பேர் பேசுகிறத 1.5 மணி நேரம் ஆள் பார்க்கணும். போர் அடிச்சுன்னா பாதியில் போயிடுவானுங்க. சும்மா போனாலும் பரவாயில்ல, ஏதாவது ஏசிட்டு போயிட்டாங்கன்னா அது இன்னும் அசிங்கமாயிரும். பட் தட் வாஸ் அ ஹியூஜ் சக்ஸஸ். மலேசியாவில் மட்டும் 20 போடலை, இந்தியா வரைக்கும் 20 கொண்டு போனோம். இந்தியாவிலையும் பெரிய சக்ஸஸ். That's what presentation means to me until now. Sir, does the meaning of the presentation change with time or content? Yeah, it has to. Otherwise, you cannot survive. It has to change, progress when time goes by. அதுதான் கேள்வியான்னு எனக்கு தெரியல. அதான் கேள்வியா? Then you have to. மூவியை பாருப்பா. 80s செஞ்ச மாதிரி மூவி இப்போ செய்ய முடியுமா? அப்போ ட்ராமா பந்தாஸ் அண்ட் டெக்னாலஜி தான் வந்துருச்சா? இப்போ தான் எல்இடி வந்துருச்சு. You don't have to use set, but you can use props. Even if you have to use set, அந்த செட் வந்து முன்ன உள்ள மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் இந்த செட் வேணும்னு அவசியம் இல்லை. நான் நிறையா தேட்டர் பெர்ஃபார்மன்ஸ் வந்து இது பாய்க்கிறாங்களா இல்லையா, ஸ்க்ரீன் பாய்க்கிறாங்க, எல்இடி பாய்க்கிறாங்களா இல்லையா, அதில் அடிக்கிறாங்க. அண்ட் ரெலவெண்டாக இருக்குது, கரெக்டான ப்ராப்ஸ் வைக்கிறாங்க. ஒன்றுமே இல்லாமல் வாட் இட் மீன்ஸ்னு கேட்டீங்களா சொல்கிறேன். 20 ஒரு காரணம், 2 பேர் வச்சு. இன்னொன்று, அந்த ஒரு நிமிடம் அப்படின்னு ஒரு ட்ராமா போஸ்டர் வெளியே இருக்குது. அந்த ஒரு நிமிடம், ஓகே, அதில் ஆளுக்கு டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே வராங்க. இஸ்தானா புடாயா கொலபரேஷன். இஸ்தானா புடாயில் 2 இருக்குது. பங்கும் சாரியிலையும் நம்ம போட்டுட்டோம், காட்ஸ் கிரேஸ். பின்னாடி வந்து அது இன்னொரு சாரி இருக்கும், என்னமோ
மீனாங் சாரியா என்னமோ இன்னொன்று இருக்கும், தமிங் சாரி, பங்குங் சாரி தமிங் சாரியா என்னமோ ஒன்று இருக்கும். அது சின்னது ஸ்மால் ஒன் பின்னாடி இருக்கும் என்ட்ரன்ஸ். பங்குங் சாரி த பிக் ஒன். இது வந்து அங்கே போடுறோம் பின்னாடி உள்ளதில். அவன் வந்து கேட்குறாங்க என்கிட்ட, டிக்கெட் வாங்கிட்டாங்க, உள்ளே வந்து ஆடியன்ஸ் உட்காந்துட்டாங்க, ஸ்டேஜில் ஒன்றுமே இல்லை. பெந்தாஸ் கொசோம் சார், இங்கே தானே ட்ராமா? ஆமாம். இது தானே இடம்? ஆமாம். கரெக்டாக தானே உட்காந்துருக்கோம்? ஆமாம். ஒன்றுமே இல்லை. எப்படி கர்டன் கூட இல்லை. அது பேக் ஸ்டேஜ். அரேனா பேக் ஸ்டேஜ். பேக் ஸ்டேஜ்னா கர்டன் ஒன்றுமே கர்டலாம் இல்லை அங்கே. அண்ட் 1.5 மணி நேரம் ட்ராமா நான் 27 நாள் போட்டேன். 27 hari. இஸ்தான புடாயாலே 2 வாட்டி, அப்புறம் இங்கே தமான் புடாயாலே 2 வாட்டி. 27 hari தெரியுமா? பேக் ஸ்டேஜ். யூ சே டைமோட மாறணும். we play with only lights. we set the lights. ஆளுங்க வருவாங்க, லைட்டில் நிற்பாங்க, சர்க்கிள். ஸோ ஒரு 7 சர்க்கிளா 8 சர்க்கிள் 1 2 அந்த சர்க்கிளில் மட்டும் வருவாங்க. அந்த சர்க்கிளில் 2 பேர், ஒரு சர்க்கிளில் வந்து 2 பேர் நிற்கிற மாதிரி டாப். இங்கே வந்து நின்றுட்டு லைட் ஆஃப், இங்கே ஆன் ஆகும். இங்கே அவங்க நடிச்சுக்கிட்டு இருக்கும் போது ஸ்லோலி டார்க்கில் வந்து இங்கே நின்றுருவாங்க, இல்லை இந்த மார்க்கில் நின்றுருவாங்க. அவங்க நடிச்சுக்கிட்டே இருக்கும் போது அந்த சீன், அவங்களோட சீன் முடியுதுல, கீவேர்ட், இந்த லாஸ்ட் கீவேர்ட் முடியுது, லைட்ஸ் ஆஃப் இங்கே வந்துடுவாங்க. யூ கேன் யூ இமேஜின் வாட் ஐம் சேயிங்? ஸோ இப்படியே வந்து ட்ராமா ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து 1.5 மணி நேரம் போய்கிட்டே இருக்கும். ஸோ போயிட்டே இருக்கும், லைட்டு பாப் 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 போயிட்டே இருப்போம், ஆர்டிஸ்ட் போயிட்டே இருப்பாங்க. ப்ராப்ஸில் மட்டும்தான் விளாடுவாங்க, செட்டே இல்லை, லைட்டு தான். dengan props, lampu, penata cahaya dan props. Tidak ada set langsung. ஸோ நீ காலத்தோட மாறி போயிட்டீங்கன்னா எதுவுமே இல்லாமல், தட் வாஸ் த ஒன் காஸ்ட். என் paling rendah lah அந்த ஒரு நிமிடம் தப்பி ட்ராமா yang paling laris lah அது. Sir, how do you learn to do and how does this translate into your pedagogy? பெண்டகுகினா பெரிய வார்த்தையா இருக்க. சரி, உள்ளதுக்கு நான் பதில் சொல்லிட்டேன்னா கால மாற்றத்தோட போய் தான் ஆகணும். ஓகே, ரைட். இப்போ வந்து how do you learn to do and how does this translate into your pedagogy? It's like how you apply. அப்படியா? கேள்வி நான் பார்த்துக்கவா? If you don't mind. How do you learn to do and how this translate into your okay தெரிஞ்சிருச்சு. ஸோ இல்லை, how to learn எப்படி? I used to go and see a lot of theaters in actor studio, instant cafe, கேல்பேக் அப்போ இல்லை, கேல்பேக் ஸ்டில் மாசே பில்லோ மாட்டா லகி. ஆக்டர் ஸ்டுடியோ இருந்துச்சு பங்சால. ஆக்டர் ஸ்டுடியோ தான் பிலாங்ஸ் டு ஜோ அப்ஷாம் அண்ட் ஃபைட் அமெரிக்கன். Now they took over கேல்பேக். ஆக்டர் ஸ்டுடியோ வந்து பங்சா பார்க் ஷாப்பிங் சென்டர் இருக்குல்ல, அங்கே இருந்துச்சு. டிஃப்ரெண்ட் பிளே. இந்தியாவிலேருந்துலாம் மேடை நாடகம் வருவாங்க, நார்த்தில் இருந்து, ஹிந்தி நார்த்தில் இருந்து. இப்படி தான் இருக்கும் இங்கிலீஷ் தியேட்டர்லாம். அண்ட் வெளிநாட்டு நாடகம் செய்வாங்க, யூகே யூஎஸ்லேருந்துலாம் ஆஸ்திரேலியாவிலேருந்துலாம் வருவாங்க. ஆக்டர் ஸ்டுடியோவில் ரொம்ப நடக்கும். இன்ஸ்டன்ட் கேஃபே ஜோ அப்ஷாம், சாரி இன்ஸ்டன்ட் கேஃபே ஜோ குகாந்தாஸ், இவங்கெல்லாம் பெரிய பேர் மேடை நாடகத்தில். ஜோ குகாந்தாஸ்லாம் அப்புறம் காமெடி போவேன், அலன் அண்ட் இண்டி ஸ்டாண்டப் காமெடி, ஏன்னோ அப்படி இப்படி நாங்கள் செஞ்சோம். மலேசியா முழுதும் ஒரு ரவுண்ட் போனோம், இந்த போஸ்ட் அங்கே இருக்கு. அந்த அப்படி இப்படிக்கு இன்ஸ்பிரேஷனே அலன் அண்ட் இண்டி தான். ஸோ ஹவ் ஐ லேர்ன், இதெல்லாம் லேர்ன் பண்ண இல்லைப்பா. நான் வந்து ஃபிலிம் படித்தேன், ஐ ஸ்டடிட் ஃபார் ஃபிலிம். எனக்கு சாய்ஸ் வந்துச்சு, அகாடமி செனி கபங்சானா அகாடமி ஃபிலிம் மலேசியா, ஏஎஸ்கே ஏஎஃப்எம். ஐ சூஸ் ஏஎஃப்எம். ஏன்னா எனக்கு சின்ன வயசுலேருந்து படம் பண்ணணும்னு ஆசை. ஆனால் ரொம்ப சின்ன வயசில் ஸ்டார்ட் பண்ணனால படம் பண்ணலாம் யாருமே வாய்ப்பு கொடுக்கல, எல்லாரும் அடிச்சிட்டாங்க. நம்மளை மனுஷனாவே நினைக்கல. பட் டோன்ட் கிவ் அப். இன்ஸ்பிரேஷன் வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ ஹவ் ஐ லேர்ன், டுக் மை ஓன் இனிஷியேட்டிவ். மூவி பண்ணுறதுக்கு எப்படி லேர்ன் பண்ணேன்? நான் சொந்தமாக போய் நிறையா படம் பார்ப்பேன். தேட்டருக்கு எப்படி? சரி, இப்போ நம்ம தேட்டருக்குள்ளே வந்துட்டோம், மூவி பண்ணணும்னு நினச்சோம், மூவி தான் போய் படித்தோம். அகாடமி ஃபிலிம் மலேசியாவில், அகாடமி செனி கபங்சாவில் போய் தேட்டர் படிக்கல, பட் தேட்டருக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க.
வேறு வழி இல்லை, நோ சாய்ஸ். நம்ம டேலண்ட் ஒன்று இருக்குன்றதை எப்படி காட்டணும், ஏதாவது ஒரு பிளாட்ஃபார்ம் வேணுமே. ஸோ நமக்கு டிவின்ற பிளாட்ஃபார்ம், மூவின்ற பிளாட்ஃபார்ம் அப்போ கிடைக்கல, தேட்டர்ன்ற பிளாட்ஃபார்ம் தான் கிடச்சிச்சு. ஸோ ஐ கிராப்ட் இட், வென் இன் டு இட், காட்ஸ் கிரேஸ், வித் மை ஃப்ரெண்ட்ஸ் ஹெல்ப் ஸ்டார்ட் பண்ணி நல்லா இருக்குன்னு வேறு சொல்கிறானுங்க. ஐயோ நல்லா இருக்கும், எப்படி நல்லா இருக்குன்னா என்னமோ புதுசாக செய்யணுமோ. ட்ராமானா தமிழ் மேடை நாடகம்னா வந்து இலக்கியமாக இருக்கணும், இப்படி ஸ்டெப் வச்சு பேசணும், அதுக்கு ஒரு விதிமுறைகள்லாம் இருக்குது, இப்படி தான் தமிழ் மேடை நாடகம் இருக்கணும்னு சொன்னதை நம்ம உடைச்சோம். எப்படி உடைச்சோன்னா, இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம்ல, இதே மாதிரி டைலாக் இருக்கும். தமிழ் இலக்கியமாக இருக்காது, குலோக்கியலாக இருக்கும். இங்கிலீஷ் மலையாளம் கலந்து தமிழ் வரும். எப்படி வீட்டில் பேசுகிறோம் வெளியே பேசுகிறோமோ அப்படியே ஸ்கிரிப்ட் இருக்கும். அது ஆளுங்களுக்கு பிடிச்சி போச்சு. அதனால தான் நம்மளுடைய ட்ராமா வந்து அப்படியே மேலே வந்துச்சு. ஸோ எப்படி கற்றுக்கிட்டோம் அப்படின்னா, இந்த மாதிரி மேடை நாடகம்னோட அப்போ நான் எல்லா மேடை நாடகம் சப்பு பண்ணுவேன். எங்கே மேடை நாடகம், இங்கிலீஷ் நாடகம், மில்லை மேடை நாடகம், ரைம் ரசாலியோட கிளாஸ் டோப்ளோ டோப்ளோ, மல்லாம் கில்லா, அப்படி முக்கிய டாமன் சாரா, அவன் அமினா ரப்போ இருக்கா, ஷீஸ் அ ப்ரொஃபஸர் நான் ஐ திங்க் யூஐடிஎம்ல தேத்தர் தான் டீனாக இருக்கா, ஷீஸ் குட் ஃப்ரெண்ட், யூஎஸ்எம் ஸ்டூடெண்ட் அமினா ரப்போ. அவள் ஸ்டூடெண்டாக இருக்கும் போது நான் அவளோட பெர்ஃபார்மன்ஸ் போய் ஜட்ஜ் பண்ணேன். இப்போ அவள் லெக்சரராக இருக்கா, ப்ராஃபாக இருக்கா, ஏன்னோ அமினா ரப்போ. ஓகே, how did local Indian பதில் கிடச்சிச்சா பிரகாஷ்? கிடைச்சு. இதெல்லாம் பார்க்கணும். இதை போய் சொந்தமாக உட்காந்து படிக்கிறதுக்கெல்லாம் டைம் இருக்காது, ப்ராக்டிக்கலாக போய் பார்க்கணும். பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு தென் வி அப்ளை. தீர்வு பண்ண வேணாம், அதை தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம புதுசாக ஏதாவது செய்யலாம். நிறைய இடத்துல போய் கேக் சாப்பிட்டா தான் இந்த கேக் எப்படி செய்கிறாங்கன்னு ஆர்வம் இருந்துச்சுன்னா நம்ம சொந்தமாக ஏதாவது ஒரு டிஃப்ரெண்ட் கேக்கு செய்யலாம். அதுதான் அடுத்தது. What's the difference in the development of local Indian theatre from the beginning until now? நிறையா இருக்குது. இந்தியன் தியேட்டர் பற்றி நீ கேட்குற இல்லையா? Okay. சரி, in 1960s 50s என்னமா இல்லை ஆக்சுவலி அதுக்கு முன்னாடி ஒரு கொஸ்டின் தான், ஹவு டிட் லோக்கல் இந்தியன் தேட்டர் ஸ்டார்டட்? இல்லை, தட் ஸ்டார்டட் இன் 1950s. 1950s 60s 70s வரைக்கும் மலேசியன் இந்தியன் தியேட்டர் வாஸ் ஜாமான் கிலா, ஐ மீன் கமிலாங். அது எப்படி சொல்லுவாங்க, என்ன கமிலாங், கிலாங் கமிலாங்கா. 60s 70sலாம் மலேசியன் இந்தியன் தியேட்டர் பிக்லையா, தட்ஸ் த பெஸ்ட் டைம். ஆஃப்டர் 70s இட்ஸ் ட்ராப். ஆஃப்டர் 70s டிவி வந்துருச்சு, தேட்டர் கொஞ்சம் அதிகமாக கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்லோலி தேட்டர்னா சினிமா தேட்டரு, இந்த தேட்டர் இல்லை, அதிகமாக அப்படியே மெதுவாக வந்துச்சு. என்டர்டெயின்மெண்ட்னுடைய perkembangan வந்து கொஞ்சம் maju ஆயிடுச்சு. பட் 60-an 70-an awal 70-an keseluruhan 60-an akhir 50-an 60-an permulaan 70-an theater, Indian theater all zaman gemilang. நிறைய மேடை நடந்தான் பார்ப்பாங்க. ஒரு எஸ்டேட்டில் திருவிழானா ட்ராமா, டான்ஸு, ட்ராமா. அப்புறம் தானே துஜோப்புலானுக்கு அப்புறம் தானே வந்து ட்ராமாவை எடுத்துகிட்டு ஸ்க்ரீன் வெள்ளை துணி போட்டு சினிமா காட்ட ஆரம்பித்தாங்க எஸ்டேட்லாம், தெரியுமா? அந்த சினிமா உள்ளே பூர ஆரம்பிக்கும் போது தேட்டர் போகுது. ஆமாம், ட்ராமா தான் போடுவாங்க. ஆனால் துஜோப்புலோவானுக்கு அப்புறம் லேட் துஜோப்புலோவான் 80-an பார்த்தா இது போட ஆரம்பிச்சிட்டாங்க, சரை கட்டி போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்க்ரீனிங், கோயில் திருவிழா, ஃபங்க்ஷனு, எஸ்டேட் திருவிழா எல்லாமே அப்படி தான். ஸோ இது சினிமா உள்ளே வந்தோடனே ட்ராமா போயிடுச்சு. அல்லாமா இது நல்லா இருக்கா அப்படின்னு, சிரமமே இல்லாமல் காசு பார்க்கலாமா, இது நம்ம நடிக்கணும், ஸ்டெட்டு போடணும், ஸ்டேஜ் போடணும். ஸோ அது வரைக்கும் ஜமானுக்கு கம்மிலாங்க. ஓகே, 70s லவ்ஸ் ஆனிச்சு. 80s 70s எண்டிலேருந்து 80s எண்டு வரைக்கும் tahun 1989 ஃபெனோமெனா சனி பந்தாஸ்னு திருப்பி ட்ராமா ஸ்டார்ட் பண்ணுது. ஜமானுக்கு கம்மிலாங்கன்னு திருப்பி வருது. முதல் முயற்சி அப்படின்ற ட்ராமா மூலியமா முதல் முயற்சி காயத்ரி அது இது சிம்லாப்ளவான்லாம் ஃபுல்லாக நான்லாம் பிஸியாகவே இருந்தேன் மேடை நாடகத்தில். பலா எப்போ ட்ராமா அண்ட் எங்கே மலேசியாவில் எல்லாம் கிடாலேருந்து ஜோர் வரைக்கும் எல்லா இடத்துலையும் போட்டாச்சு. கேரளா எல்லா பந்தாஸ்லேயும் போட்டாச்சு. யூனிவர்சிட்டி மலையாளம் 2 வருஷத்துக்கு முன்னே கூட போட்டோம் கர்மா.
ஐ திங்க் கர்மா போட்டோம் பார்த்தியா தெரியுமா? நான் இல்லை அன்னைக்கு ட்ரெயின் மட்டும் பண்ணிவிட்டு அந்த கர்மா மட்டும் யூனிவர்சிட்டி மலையாள 2 வாட்டி போட்டோம், 3 வாட்டி போட்டோம். அந்த கர்மா மட்டும் நான் 3 பேட்ச்க்கு போட்டோம். ஸ்டூடெண்ட்ஸ் தான், உங்கள் மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் யூஸ் பண்ணி இது முதல் முயற்சியை வந்து மீண்டும் முயற்சின்னு ஸ்டார்ட் பண்ணி 1 வாட்டி போட்டேன். கர்மா மட்டும் 2 வாட்டி போட்டேன். சாரி, 3 வாட்டி இல்லை, 2 வாட்டி. மீண்டும் முயற்சி, கர்மா. ஏன்னா அன்னைக்கு இவங்க பெர்ஃபார்மன்ஸ் அன்னைக்கு நான் ஐம் கோயிங் டு வாரணாசி. ஸோ இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் கம்மியிலாங்க ஆயிடுச்சு. டோப்ளோ ஆன் வரைக்கும் டவுன் டோ சிம்லா பிளாஸ் அப்பம் சிமிலான் ஸ்டார்ட் பண்ணி ஃபுல்லாக 1990 அண்ட் 1920 சாரி 2000 நடுவில் தான் 2012 நம்ம நிப்பாட்டினோம். அதோட காணா போச்சு. எனக்கு தெரியல, எங்கேயோ அப்பப்போ இலக்கிய நாடகம் அப்படின்னு போடுறாங்க. அன்றைக்கி போனீங்க இலக்கிய ட்ராமா? அன்றைக்கி போட்டாங்க இடையில ஒரு ட்ராமா. Sir, what's the difference between in the development of local Indian theatre from beginning until now? டெவலப்மெண்ட் என்ன டெவலப்மெண்ட்? நம்ம கொலோக்கியலாக ஆக்கணும். ஆரம்பத்தில் இலக்கியமாக இருந்துச்சு, வசனம் பேசிட்டு. அப்புறம் நம்ம அதை லைட்டாக அதை ஸ்லிம் பண்ணோம், சிம்பிள்சிட்டி பண்ணோம். அந்த டெவலப்மெண்ட்டில் திருப்பி நான் சொன்ன மாதிரி துஜுப்பலா இல்லை கமிலாங்க, அண்ணாப்புல கமிலாங்க இருந்தது வந்து லப்பாம்புளு சிம்லாம்புளூவில் கமிலாங்க வந்துச்சு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் யூடியூப்பு ஃபேஸ்புக்கு எப்போ வந்துச்சோ, எப்போ யூடியூப்பில் வந்து நடித்து ஏற்றலான்னு வந்துச்சோ அன்றைக்கி சங்கடலாம். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் எல்லாம் பூந்துருக்கீங்க, பார்த்துங்களேன் எப்படின்னு. Yeah, what's your opinion on current local Indian theatre? இல்லை, அந்த இதுக்கு முன்னாடி உள்ள கேள்வியோட மோட்டிவ் என்ன அப்படிமா? தி டெவலப்மெண்ட் பிட்வீன் மீன் லைக் அந்த ஆரம்பத்தில் இருந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் என்ன இதில் வந்து டெவலப்மெண்ட் இல்லை, ஆகிடுச்சு? டெக்னாலஜிக்கலி ட்ரெமெண்டஸ் டெவலப்மெண்ட். இல்லை, ட்ராமா இந்தியன் கேட்ட மாதிரி இருந்துச்சு. இந்தியன் தேட்டர் தான். அப்போ இந்தியன் தேட்டர் மட்டும் இல்லை, பொதுவாகவே எல்லா தேட்டரும் டெவலப்மெண்ட் தானே. ஆமாம் தானே பிரகாஷ்? எல்லா தேட்டரும் டெவலப்மெண்ட் தானே. தட் இஸ் டெக்னிக்கல் டெக்னாலஜிக்கலி பெர்ஃபார்மன்ஸ் வைஸ். ஒரு ட்ராமா வந்து இப்போ எங்கே வந்து அப்ஸ்ட்ராக்ட் ஒன் ஆக்ட் ட்ராமா சபாபா அண்டு எக்ஸ்பெரிமெண்ட் தேட்டர். இப்போ அந்த ஒரு நிமிடம் சொன்ன லைட்டை வச்சு போட்டோம்னா எக்ஸ்பெரிமெண்ட் தேட்டர். ஸோ அதெல்லாம் டெவலப்மெண்ட் தானே. ஆனால் இப்போ இந்த மாதிரி யூடியூப்பு, இந்த மாதிரி ஆன்லைன் சேனல் வந்தோடனே, சோஷியல் மீடியாலாம் வந்தோடனே இது ரொம்ப போக முடியல. அப்படி போகணுன்னா நம்ம ஏதாவது பயங்கர வித்தியாசமாக செய்யணும். திடீர்னு பாரு, இப்போ கொஞ்ச நாளாக போன வருஷத்துலேருந்து கான்சர்ட் வந்து பாப்புலர் ஆகிடுச்சு. அவன் அங்கேருந்து வந்து இங்கே கான்சர்ட்டும் பெர்ஃபார்மிங் ஆர்ட்ஸ் தானே. என்ன வந்து பாட்டு பண்ணுறாங்க அவ்வளோதான். இன்னும் திடீர்னு பார்த்தியா, ஏன்னா ரொம்ப பேர் கான்சர்ட்டே இல்லாமல் எல்லாத்தையும் டிவியிலே பார்த்து லைவ் கான்சர்ட்டுக்கு திடீர்னு ஆகிட்டாங்க. அப்போ அந்த மாதிரி கட்டை விரலுக்கு அப்புறம் ஆரம்பிக்கலாம், சொல்ல முடியாது. அதுதான் டெவலப்மெண்ட். அடுத்து your opinion on current local Indian theatre? வெரி சப்ஜெக்டிவ். ஆனால் நிறைய பேர் முன்னுக்கு வர மாட்டேங்கிறாங்க, எஸ்பெஷலி யங்ஸ்டர்ஸ் வர மாட்டேங்கிறாங்க. இந்தியன் தியேட்டர் சொல்கிறேன், மலாய் தியேட்டர் எப்படி தெரியுமா, எப்படி சர்வைவ் பண்ணுவாங்க? ஏன்னா கவர்மெண்ட் பொறுத்தும் பயன்படுத்துவாங்க. ஆனால் நம்மளோட வந்து கஷ்டம். தேங்கிக்கேனில் நீ கேளு, செய்ய போகிறேன், நான் வாங்கி தரேன். இப்போ அமரன் தான் வந்து புகாராலாம் தெரியும். நீ பண்ண போறீங்கன்னா செய், தமிழில் பண்ண போறியா, அப்போ செய், செய், இல்லை செய், தலையை பிச்சுக்கிட்டேன் சார் ஃபைனல் ப்ராஜெக்டில். செய்யப்பா. தேட்டர் இஸ் நாட் லைக் மூவி. தேட்டர் அதுக்கு தனி மவுஸ் இருக்கு இல்லையா. 6 மாதத்துக்கு முன்னாடி செய்ய போறீங்கன்னா இப்போ நீ ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும். ஓகேயா? அங்கனே வச்சு அடித்து உடச்சி அங்கனே மிஷினில் அரைச்சி செய்கிற முறுக்கு மாதிரி இல்லை அது. யூ ஹேவ் டு ப்ரீ பிளான். அது வந்து சவாப்பாடி மாதிரி. நீ இப்போ நாற்று நட்டு வச்சா 6 மாதம் சென்று தான் அறுவடை பண்ண முடியும். அப்போ மேடை அப்போ தான் விளைச்சல் நல்லா இருக்கும். ஸோ யூ ஹேவ் டு ஸ்டார்ட் நவ். இப்போ லெட்ஸ் சே யூ கோயிங் டு மேக் அ தேட்டர் இன் July. Now you start. You got the script, get the artists, develop slowly.
ஒரு 3 மாதம் இருக்கும்போது ஆர்டிஸ்டை சூஸ் பண்ணிவிட்டு 3 மாதம் ட்ரெயின், ரிஹர்சல் பக்காவாக இருக்கணும். பக்காவாக ரிஹர்சல் இல்லைன்னா பெர்ஃபார்மன்ஸ் அஞ்சு. ஆனால் ஜேகேகேல யூ நீட் எனி ஹெல்ப் பிரகாஷ் சொல்லு. யா பிரேமாவும் தான் அடுத்தது. What is your opinion on current local Indian theatre? அது இல்ல. என்னத்தான் ஒப்பீனியன் சொல்றது? டேட்டே இல்லை. What is your suggestion to the development of local Indian theatre? இல்லை, அதுக்கு முன்னுக்குள்ள கேள்விக்கு பதில் சொல்கிறேன். தேட்டரே இல்லை, எங்கே தேட்டர் போடுறாங்க, எங்கே போடுறாங்கன்னு சொல்லி, இங்கே ஒரு ட்ராமா அங்கே ஒரு ட்ராமா அங்கே. அப்போ இது இந்த கேள்விக்கு பதில் சொல்லலாம். ஆமாண்ணா, அதுவே எங்கேயாவது அத்தி பூத்த மாதிரி பூக்குமான்னு சொல்லி நம்ம பூஷ் பண்ணிட்டு இருக்கோம். பூக்கட்டோன்னு சோடா வச்சாவது பூக்கட்டோன்னு. அடுத்த கேள்விக்கு பதில் வருவோம். Suggestion to the development of local Indian theatre. இல்லை, நல்லா பண்ணுங்கலாம், பழைய ஸ்டைலில் பண்ணாதுங்க அப்படின்னு சொல்கிறேன். என்னையே நான் சொல்லிக்கிறேன், கண்ணாடி வச்சு நல்லா பண்ணு, பழைய ஸ்டைலில் பண்ணாத, புது ஸ்கிரிப்ட் எடுத்து நல்லா டிஃப்ரெண்டாக செய்யு அப்படின்னு என்னையே நான் சொல்லிக்கணும். அப்போ மற்றவங்களுக்கு என்ன, யூனோ கம் ஆன் வித் அ டிஃப்ரெண்ட் ஸ்டோரி டூ. சி, அந்த ஒரு நிமிடம் செய்யும்போது வெறும் லைட்டில் செஞ்சோம், எல்லாம் அப்படியே 1.5 hour போனதே தெரியல பாலா, செட்டே இல்லாமல் பண்ணிட்டீங்க அப்படின்னு. நாங்கள் அவ்வளோ பெரிய ரைட் அப்பு நியூஸ் ஸ்டேட் டைம்ஸில், ஸ்டால, பிரித்தாரியான்ல, சும்மா பந்தாக்க தம்ப இன்னும் 20 செய்யும்போது 2 பேரை வச்சு டைம் போனது தெரியல, ட்ராமா ஸ்டார்ட் பண்ணது தெரியல, முடிஞ்சது தெரியல. 2 பேரும் பேசிக்கிட்டே இருந்தாங்க. காமெடி இருக்குது, இமோஷனல் இருக்குது, சேட் இருக்குது, ஃபீலிங் இருக்குது, எல்லாமே அந்த 1.5 மணி நேரத்தில். எப்படி ஸ்கிரிப்ட் தான். அண்ட் தென் ஆர்டிஸ்ட் ட்ரெயின் பண்ணணும். tiga bulan lebih paling kurang 3 bulan lebih. எனக்கு வந்து ஆர்டிஸ்ட் ரிஹர்சலுக்கு வரான்னா 3 வாட்டி வரேன்னா உடனே தூக்கிடுவேன். 3 kali you tak boleh datang, jangan you tak layak, அவ்வளோதான், finish. Betul sir? In your opinion, sir, what is the contribution of local Indian theatre to the local art industry? இல்லை சிரிக்காத, இல்லை தானே, மனசை தட்டு சொல்லணும். நான் பாட்டுக்கு ஏதாவது டெவலப், ஏதாவது இது கேள்விக்கு ஏதாவது பயங்கர ஸ்கிரிப்ட் எழுதி பயங்கரமாக டைலாக் சொல்லணும்னு சொல்லலாம். பட் இல்லை, என்ன இருக்குது சொல்லு, கிடைக்க மாட்டேங்குது. நீ தான் சொல்கிறியா ஜேகேகேல கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு, அப்புறம் எப்படி கிடைக்கும்பா நீ சொல்லு. பட் நான் அதில் தான் சர்வைவ் பண்ணுறேன். நான் அது ஒன்று சொல்கிறேன் அவங்ககிட்ட பிரகாஷ், இந்த ட்ராமா தேட்டரில் தான் நான் சர்வைவ் பண்ணேன். இப்போ தான் மூவி செய்கிறேன். You know, the first 10 years, first 5 years, the first 10 years, you know how much I went through? But survive பண்ண வச்சது ஒன்றே ஒன்று தான். நான் திடீர்னு போய் இன்ஸ்டன்ஸ் வைக்கிறேன், நான் திடீர்னு போய் அது செய்யலை இது செய்யலை. இதே இண்டஸ்ட்ரி, இதே தான். என்ன எப்பட்றா சாப்பாடு, எப்பட்றா வாழ முடியுதா, எப்பட்றா நீ சமாளிக்கிற, இப்படி தான் கேள்வி கேட்பாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம். எப்பட்றா கட்டுற, காடி வாங்கியிருக்க, வீடுலாம் வாங்கிட்ட, எப்பட்றா இதே தான் செஞ்சுக்கிட்டு இருக்க, எப்பட்றா காடி வீடுலாம் வாங்கின. அதுதான் செய்கிறத ஒழுங்காக செஞ்சோம்னா வாழலாம், ஆனால் ஒழுங்காக செய்யணும். அதான் நான் சொன்னல அந்த முதல்ல உள்ள கேள்விக்கு, ஆத்மபூர்வமாக செய்யணும். நீ ஸ்பெஷலிஸ்ட் ஆகிடுவ. நீ வெறும் ஜஸ்ட் ராவாக செஞ்சுன்னா நீ எம்ஓவாக தான் இருப்ப. டாக்டரில் ஸ்பெஷலிஸ்ட் அண்ட் எம்ஓ இருக்காங்களே, எம்ஓனா மெடிக்கல் ஆஃபீஸரு. அவன் எல்லாம் வந்து மேலே பார்த்துட்டு சளி இருக்குது, காய்ச்சல் இருக்குது, காய்ச்சல் மருந்து, சளி இருக்குது, கீழே விழுந்துருந்தா பூசிட்டு பேண்டேஜ் போட்டு அவ்வளோதான் எம்ஓ. ஸ்பெஷலிஸ்ட் வேறு. சும்மா உட்காந்து பேசிட்டு போனாலே 200 வழி கேட்பான். ஸோ நீ அதில் ஃபோக்கஸ் ஆகிட்டீங்கன்னா நீ தான் ஸ்பெஷலிஸ்ட். இப்போ பினாங்கில் இருந்து என் பேரை உனக்கு யார் கொடுத்தா? எவனோ ராங் மிஸ்டேக் பண்ணியிருக்கான். யார் கொடுத்தா என் பேரை உனக்கு? அது என்ன செய்தாங்க? அப்படியா? மணிமே கல்யாணம் பண்ணிடுச்சா? பிள்ளை இருக்கு சார். கல்யாணம் பண்ணிட்டா பிள்ளை இருக்கும். ஆச்சு பிரகாஷ். இதில் இங்கே சேலம்ல வீடு, சேலம்ல இருந்துச்சு, இப்போ எங்கே இருக்கு? வெள்ள நேரத்தில் ஏறிடுச்சா வீடு எல்லாம். நாங்களாம் போய் பார்த்து, மணிமேல என்ன நடிச்சிச்சுல அது. ஆமாம், கொண்டு போட்டாங்க. அருமையான ஆர்டிஸ்ட் பாரு, வாய்ப்பு இல்லை. அதுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்க எங்களுக்கு வாய்ப்பு இல்லை. சரி, மேடை நாடகத்தை ஒன்று தெரிஞ்சுக்கணும். ஆள் வந்து சான்ஸ் கேட்பாங்க நடிக்கணும்னு. இப்போ நான் உனக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னா எனக்கு வாய்ப்பு வரணும்ல. பகவான் வந்து எனக்கு வந்து சான்ஸ் கொடுக்கணும். பலா sekarang saya kami mau you buat satu drama teater Tamil அப்படின்னு வந்து இஸ்தான budaya கொடுக்கணும், இல்லாட்டி ஜேகேகேஎன் கொடுக்கணும், இல்லாட்டி தேவன் பாஷா dan புஸ்தகா கொடுக்கணும் இல்லையா? அவங்க நமக்கு கொடுக்கும்போது நம்ம என்ன செய்வோம்? ஓகே, உங்களாம் பிளாக் தேவைப்படுது, நீங்களாம் வாங்க, நீங்கள் என்ன வாய்ப்பு கேட்டிங்களா வந்து நடிங்க, ட்ராமா பந்தாஸ் ஸ்டேஜ் பண்ணி கேட்டிங்களா வந்து செய்யுங்க எல்லாம்
நமக்கு சான்ஸ் கிடைச்சது நம்ம கொடுக்க முடியும். எனக்கு கிடைச்ச சான்ஸில் மணிமேகலாம் கொடுத்தேன். நல்லா பண்ணுச்சு, சிறப்பாக பண்ணுச்சு. இஸ் குட், இஸ் ஃபைன் ஆர்டிஸ்ட். அது நல்ல ஒரு ஃப்ளெக்சிபிளான ஆர்டிஸ்ட். படிச்சு முடிச்சிச்சு தானே. நல்ல பிள்ளை சார். நான் நல்லா படிச்சு சொன்னேன். விட்டுறாத மணிமேகலை, நீ தயவு செய்து விட்டுறாத. எழுதி 3 டீசர்ஸ் எழுதியிருக்காங்க நம்மளை பற்றி. ரொம்ப முக்கியம். அது காமிச்சிடுறேன். முப்பாடு கொஞ்ச நேரம் லாஸ்ட் முடிஞ்சு. ஃபஸ்ட்டு கோ லாங். இந்த திருப்பி ரிசர்ச்சரில் நிறைய பேர் விளையாடுறாங்க. அதை விட்டுருவோமே, அதை பற்றி பேச வேணாம், வேஸ்ட்டாக விட்டுருவோம். ஓகே, ப்ரோக்ரஸ் பண்ணுறதை பேசுவோம். ப்ரோக்ரஸில் கீழே போயிட்டு இருக்கிறத பேச வேணாம் என்ன. ஸோ த ஃபியூச்சர் ஆஃப் தமிழ் தியேட்டர் நீ தான். ஓகே, நீங்கள் தான் வந்து ஃபியூச்சர். ஏதாவது பண்ணுங்க, திருப்பி கொண்டு வாங்க, வித்தியாசமாக பண்ணுங்க. பண்ணலாம். நாட் ஈஸி, பட் இஃப் யூ டூ குட், இஃப் யூ டூ பை ஹார்ட் அண்ட் சோல், இஃப் யூ டூ சம்திங் டிஃப்ரெண்ட், if you do bring unique things and you do the performance with the latest technology, implementing the latest technology, using the latest way and concept of doing theatre, then you can revive back. Kambali Bersinar, kamu boleh kembali bersinar dalam theatre. அவ்வளோதான். That's the answer. எனக்கு தேட்டருக்கு எனர்ஜி வேணும்ப்பா. உனக்கு என்ன வயசு இப்போ? 33. பார்த்தா தெரியல. சேவிங் பண்ணிடு, இன்னும் நல்லா இருக்கும். உங்களுக்கு 32? இல்லை, ஆக்சுவலி 33. அப்படியா? 34 பை இயர். இல்லை, 2 பேருமே வயசுக்கு தெரியல. ஆக்சுவலி எம்மாச்சு யங்க. இல்லை, யங் தான், பட் ஸ்டில் இன்னும் யங் நினச்சேன். அண்ட் யூ டோட்டலாகவே தெரியல. அது பெரிய அட்வான்டேஜ் தான். பட் என்ன ஒன்று, எனர்ஜி வேணும் தேட்டர் செய்கிறதுக்குன்னா. என்னுடைய சாலிட்டான வயதை வந்து காலகட்டத்தை வந்து நான் மேடையிலே விட்டுட்டேன். எங்கள் அம்மா சொல்லுவாங்க, யாராவது எனக்கு வீட்டுக்கு கால் பண்ணி கேட்டாங்கன்னா அவன் இந்த வீட்டில் இல்லை அந்த வீட்டில் இருக்கான்னு. அந்த வீடு எங்கே தெரியுமா? படகு மருபோ காம்ப்ளெக்ஸ் புடாயனுக்காரு கேபிஎன்னு சொல்லுவாங்க. அங்கே தான் அத்தனை ட்ராமா செஞ்சோம். இன்னொன்று அதுக்கப்புறம் 90s வந்து அப்பர் தமிழ் ஸ்கூல், அதுதான் இன்னொரு வீடுன்னுவாங்க. ஏன்னா every day got reason, every day adem அதே அப்படியே போயிடுச்சு. என்னோட ஃப்ரெண்ட்ஸுங்களை இழந்துட்டேன். இன்றைக்கி எனக்கு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு யாரும் இல்லை தெரியுமா. 2 மணி 3 மணிக்கு ஏதாவது ஒன்றுனா கால் பண்ணால் டக்குன்னு ஓடியாந்துருவானுங்க. அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் இல்லை. இன்றைக்கி என்னை சுற்றி ஆள் இருந்துகிட்டே இருக்காங்க. எல்லாமே ஏதாவது ஒன்று எதிர்பார்க்குறவங்க, ஏதாவது ஒன்று நம்மகிட்ட எதிர்பார்க்குறவங்க தான் இப்போ என்னை சுற்றி இருக்காங்க. உண்மையான நண்பர்கள் அப்படின்னு எனக்கு தெரியல. இன்னும் 1-2 பேர் இருக்கானுங்க, பட் அது கூட ஐடென்டிஃபை பண்ண முடியல. ஏன்னா சாலிட்டான காலகட்டத்தை அப்படியே எடுத்து இந்த மேடை நாடகத்துக்கு, இந்த கலைத்துறைக்கு இன்வெஸ்ட் பண்ணிட்டேன். பர்த்டே, கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் டேட்டிங் கூப்பிடுங்க, டின்னர் கூப்பிடுங்க, சட்டர்டே ஃப்ரைடே பப்ளிக் ஹாலிடே கூப்பிடுங்க. அப்போ தான் எனக்கு ரேசல். சட்டர்டேயில் தான் எல்லா அடிச்சும் வர சொல்ல முடியும், சண்டேயில் தான் எல்லாரையும் வர சொல்ல முடியும். இப்படியே இவங்கெல்லாம் வந்து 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 இங்கே இல்லைன்னா போடா வந்து நீலாம் ஒரு பாய் ஃப்ரெண்டு, நீலாம் ஒரு மனுஷனே இல்லை அப்படின்ட்டு அந்த மாதிரி போன கேர்ள்ஸுங்கெல்லாம் எவ்வளோ பேர் இருக்காங்க. காட் நோஸ், தட் இஸ் ஃபார் ஷுவர். ஆனஸ்ட்லி சொல்கிறேன், உண்மையாக சொல்கிறேன். அந்த காலகட்டத்தில் அவ்வளோ இழந்தாச்சு. இதில் விதைச்சாச்சு. ஆனால் இன்றைக்கி ஏதோ இறைவன் செயலில் நான் அறுவடை பண்ணுறேன். இன்றைக்கி ஐ மீன் சாரி, அது என்ன சொல்லுவாங்க, ஷோ பண்ணுறேன். ஷோன்னா அறுவடை பண்ணுறது. அன்னைக்கு போட்ட அந்த உழைப்பு தான். அன்னைக்கு எனக்கு அந்த உழைப்புக்கான வாய்ப்புகளோ இல்லை ஒரு நல்ல விஷயங்களோ அன்னைக்கு நடக்கலை. இன்னைக்கு அது நடந்துகிட்ருக்கு. பட் அதுக்கு சாலிட்டாக 15 வருஷம், கொஞ்சம் கூட காம்ப்ரமைஸ் பண்ணாத 15 வருஷம் என்னுடைய வாழ்க்கை அங்கே போனது. 18 வயசில் 15 வயசுலேயே ஆரம்பித்தேன். அது கோரியோகிராஃபி விட்டுருவேன். 17 வயசில் எஸ்பிஎம் முடித்தேன். 18 வயசில் ஆரம்பிச்சது. 15 வருஷம் சாலிட்டாக கவர்மெண்ட் கூட திரும்பி பார்க்கல. ஆஃப்டர் 15 இயர்ஸ் தான் ஜேகேகேன் திரும்பி பார்த்தாங்க, இஸ்தானப்படாய திரும்பி பார்த்தாங்க, இவங்க திரும்பி பார்த்தாங்க, அவங்க திரும்பி பார்ப்பாங்க. ஏன்னா நம்மளை பற்றி எல்லாரும் பேச ஆரம்பிச்சிருவாங்க. பேப்பரில் எல்லா நியூஸ் பேப்பர்லேயும் அடிக்கடி வரும். அப்போ வந்து நடஸ்வரா நடேரியாலாம் இருந்துச்சு.
அதுலலாம் அடிக்கடி வரும். எஸ்டி பாலா ஃபெனோமெனா சனி பந்தாஸ் எஸ்டி பாலா டக்குன்னு ஜேகேகேலேருந்து கால் வரும். எஸ்டி பாலா ஜேகேகே ஜும்பா அதை பிரமிச்சாங்க. அப்போ ஜேகேகேல போய் அங்கே போய் அவங்க கொடுக்குற வாய்ப்பு அதை ப்ரூவ் பண்ணோன்னே அவங்க கிராப் பண்ணிக்குவாங்க. ஸோ அப்படிதான். ஆனால் அந்த ஃபர்ஸ்ட் 15 இயர்ஸ் நான் சொன்னேன், என் கூட செய்யும் போது நிறைய பேர் வந்தாங்க, எல்லாம் காணாமல் போயிட்டாங்க. எல்லாம் சர்வைவ் பண்ண முடியல. ஏன்னா பேசிக்லி இதில் பணம் சம்பாதிக்க முடியாது. பட் எப்படி சர்வைவ் பண்ணுறது? இதுதான் என்ன கேட்டால் அதுதான். ஆத்மபூர்வமாக செஞ்சினா சர்வைவ் பண்ணலாம். ஏன்னா நீ தான் ஸ்பெஷலிஸ்ட். உண்மையான உழைப்பு 100% ஆத்மபூர்வமாக இன்வால்வ் பண்ணி செய்கிற எந்த உழைப்புமே வீணாகாது. தற்போதைக்கு கிடைக்காட்டினாலும் என்னைக்காவது ஒரு சூழ்நிலையில் அதோடைய பிரதிபலன் கிடைக்கும். சுவாமியே சரணம் ஐயப்பா. அதான் உண்மை. Yes, sir.